தமிழும் வீரமும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புறநானூற்றுத் தாய். குடி செய்தான். ஒரு புறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையன்று. கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. அத்தகு இல்லத்து வாயினிலே கிண்ணத்துச் சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து பிடியன்னம் எடுத்துப் போட்டால் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடிவந்தான் ஒரு சிறுவன். ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றாள். மனம் முடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையிலே காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா களறுவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒலித்தது கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? இல்லை, குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து பட்டான் இங்கு. இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மாற்றானுக்கு மண்டியிட்டு வாழும் மானமற்ற வம்சத்தில் பிறந்தாயா நீ? ஏடா, மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன். தின்று கொழுத்து திமிர் பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையா? அதோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாயடா என்று கதறினாள் என்பதை நெருங்கிய கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகனை ஈன்ற போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. ஆம், அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை என்றாள். அதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை என்றாள். அடடா, அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. கருத்தெறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாளிங்கே அவன் நாக்கெங்கே? வாளிங்கே அவன் நாக்கெங்கே?